ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்னைக்கு தீபாவளிக்கு பாரம்பரியமாக நம்ம செய்யக்கூடிய அதிரசம் எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு காமிக்க போகிறேன். நான் வந்து மாவு பச்சரிசி இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு 2 அழாக்கு ஒரு 2 மணி நேரம் கிட்ட நான் ஊற வச்சுருக்கேன். இது வந்து நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் ஊற வைக்கலாம். நான் 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். எக்ஸ்ட்ரா உங்களுக்கு டைம் இல்லை, ஊற வச்சிட்டோம் டைம் இல்லை அப்படின்னா அதெல்லாம் பயப்படவே வேண்டாம். எவ்வளோ நேரம் வேணாலும் ஊறலாம். இது மாவு பாகு எப்படி எடுக்கிறது அதுதான் முக்கியமானது. இப்போ நான் இதை வந்து ஊற வச்சிருக்கேன். இந்த நல்லா அரிசியை கழுவிட்டு நல்லா இதை காய வைக்க போகிறேன். காய வச்சதுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியில இந்த அரிசியை வந்து நல்லா பரப்பி வச்சிருக்கேன். இந்த அரிசி வந்து காயறதுக்கு எப்படி அரைக்கிறதுக்கு முன்னாடி எப்படி எடுக்கணுங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, அரிசி நல்லா காஞ்சிருச்சு. இப்படி எடுத்து இப்படி விட்டா கொட்டணும். கையில ஒட்டலை பாருங்க. 1-2 அரிசி தான் இருக்கணும். இதுதான் கரெக்டான பதம். இதை வந்து நல்லா மிக்சியில் அரைச்சி மாவா சலிச்சுக்கணும். நான் சலிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, நான் ரெண்டு அழாக்கு அரிசிக்கு 1.5 கப் வெல்லம் எடுத்திருக்கேன். இதில் 1 கப் போட்டிருக்கேன். இதில் ஒரு 1/2 கப் இருக்குது. மொத்தம் 1.5 கப்பு. நான் மாவு அரைக்கிறதுக்குள்ள இது வெல்லத்தை வந்து கரைக்க போகிறேன். நான் தண்ணி ஊற்றி வெல்லம் முழுகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இதை வந்து தண்ணி ஊற்றி நான் கரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். பாருங்க, மாவு நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த பாவு காய்ச்சுற வரைக்கும் இந்த மாவை வந்து நல்லா அழுத்தி வச்சுக்கோங்க. ஈரம் காயாமல் பார்த்துக்கணும். பாருங்க, நான் இந்த வெல்லம் கரைஞ்சிருச்சு. இதை வந்து நான் வடிகட்டிக்கிறேன். பாருங்க, கரையாம வந்திருக்கு. இதுதான் பதம். இந்த டைம்ல நீங்க மாவை கொஞ்சம் கொஞ்சமா போட்டு கிளற வேண்டியதுதான். இது எல்லாத்தையும் கொட்டி கிளறிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, நான் எல்லா மாவையும் கொட்டி கிளறிட்டேன். இதோட நான் வந்து 1 ஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கலந்துக்கோங்க. நான் இன்னும் அடுப்பை அணைக்கவே இல்லை. அடுப்பு வந்து சிம்ல தான் இருக்கு. நல்லா திக்காகிற வரைக்கும் கிளறுங்க. ஒட்டாமல் வருது பாருங்க. இன்னும் ஒரு 5 நிமிஷம் இது கலர்னதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதை நீங்கள் மூடும்போது ஒரு டப்பாலையோ வச்சுட்டு உடனே மூடிடாதீங்க. நல்லா ஒரு வெள்ளை துணி போட்டு மூடி வச்சுட்டு நாளைக்கு நல்லா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதிரசம் சுடலாம். மாவு ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேன். நான் இதை வந்து இந்த கண்ணாடி பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். பாருங்க, மாவு நல்லா திக்காக இருக்குது. நான் வந்து அடுப்பில் இப்போ எண்ணெய் வச்சிட்டேன். இதுக்குள்ளே நல்லா கொஞ்சம் மாவு கொஞ்சமாக எடுத்து உருட்டிக்கோங்க.
இந்த அளவுக்கு இப்படி திருப்பிக்கோ. நீங்கள் இது மாதிரி தட்டும்போது வாழை இலை இல்லைன்னா பட்டர் பேப்பரு, நான் வந்து தட்டிலையே இது மாதிரி தட்டிக்கிறேன். கொஞ்சம் ஓரளவுக்கு திக்காகவே தட்டிக்கோங்க. மெலிசாக தட்டினீங்கன்னா நல்லா இருக்காது, அப்படியே பிரிஞ்சிரும். இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடாயிடுச்சு, இதை நான் அப்படியே போட்டுக்கிறேன். நல்லா எலும்பி வருது பாருங்க, நல்லா உப்பி வந்திருக்கு, கரெக்டான பதத்தில் இருக்குது இந்த அதிரசம். இதை இப்போ அப்படியே திருப்பி போட்டுக்கோங்க. நல்லா இதுவாயிடுச்சு. ரொம்ப நேரம் நல்லா கொஞ்சம் செவக்க விட வேணாம், இது கரெக்டான இது. இதை அப்படியே எடுத்துக்கோங்க. இதை அப்படியே எடுத்துட்டேன். நான் இப்போ இதை வந்து அதிரசம் இருக்குல்ல அந்த கட்டை, அதில் வச்சு நான் அழுத்திக்கிறேன். நான் இப்படி ஒரு வாட்டி அழுத்தினீங்கன்னா எண்ணெயெல்லாம் ஃபுல்லாக வெளியில் வந்து ரொம்ப அழுத்த வேண்டாம். பாருங்க, பாருங்க, நான் எல்லா அதிரசத்தையும் சுட்டு எடுத்துட்டேன். நல்லா வந்திருக்கு, நல்லா சாஃப்டாக இருக்குது அதிரசம். இந்த பாரம்பரியமான அதிரசத்தை நீங்களும் இந்த தீபாவளிக்கு செஞ்சு பாருங்கள். புதுசாக ட்ரை பண்ணுறவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.